இது டியூஸ்டே மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்த மார்னிங். ஏன்னா கிளைமேட் வந்துட்டு இப்படி இருந்துச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தூங்கிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு முன்னாடி நாள் பண்ண இட்லி இருந்துச்சு, அதை வந்துட்டு இட்லி உப்புமாவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபாஸ்டிங்லாம் முடிஞ்சதுனால தீபாவளிக்கு வந்த ஸ்வீட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இது எடுத்திருந்தேன். ஆஸ் யூஷுவல் வந்துட்டு லஞ்ச் முடிச்சுட்டு ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்துட்டு இன்னும் கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்ததுனால சூடாக ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாள் வந்துட்டு ரைஸும் கொஞ்சம் மீந்து இருந்தது, அதை வந்து இந்த மாதிரி போண்டா மாதிரி பண்ணி சாப்பிடலான்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து ஆல்ரெடி ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், இது வந்துட்டு செகண்ட் டைம். நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் ரைஸ் கொஞ்சம் மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு ரைஸில் பண்ணது அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. இதுவுமே ஈஸி தான், ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிடலாம் நம்ம.